இஞ்சிடு பழகா. இந்த பாட்டை எல்லாருமே கேட்டுப்பீங்க. இந்த பாட்டுக்கு முன்னாடி வர ஒரு சீனு கமல்ஹாசன் எப்படிப்பட்ட ஒரு ரைட்டர் அப்படிங்கிறத காட்டும். இந்த பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடந்திருக்கும். குறிப்பாக கமல்ஹாசன் கௌதமியை காதலிப்பார். ஆனால் எதிர்பார்த்த ரேவதி அவங்கள கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை வரும். இவர் கல்யாணம் பண்ணிப்பார். கௌதமியை மறக்க முடியாமல், ரேவதியை ஏற்றுக்க முடியாமல் கமல்ஹாசன் முழிச்சிட்ருப்பார். அப்போ கௌதமி அந்த விஷயத்தை உடச்சி விட்டு இனிமேல் இவங்களோட தான் வாழணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடுவார். இவரும் இதை அக்செப்ட் பண்ணிவிட்டு இந்த லைஃப்பை தான் நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசனும் மனசு மாறி வருவார். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மாற பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லும் பொழுது வெறும் காத்து தாங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே மறக்க மனம் கூடுதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் பாடினோன்னே அப்படியே ரேவதி அம்மா அவரை பார்த்து ஒரு லுக்கு விட்டு மறந்துடுவேன் நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே அவ்வளோ வலி இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே இப்போ தான் காதலியை மறந்துட்டு நம்ம பக்கத்து வராரு. வரும்போதே எனக்கு மறக்க முடியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னையா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த எமோஷன்ஸ் எல்லாத்தையும் அந்த ஒரு வார்த்தையில், இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா ட்ராஜடியையும் அந்த ஒரு வார்த்தையில் ரேவதி மேம் கேட்குற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதில் ஜானகி அவங்க அவ்வளோ அழகாக அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. கவிஞர் வாலியை பற்றி சொல்ல வேணாம், லிரிக்ஸை தீட்டி எடுத்திருப்பார். இளையராஜா சார் அவ்வளோ அழகாக அந்த பாட்டை போட்டிருப்பார். இப்போ வரைக்குமே யார் கேட்டாலுமே காதுக்கு இனிமையாக எல்லாரோட மனசுலையுமே ஆழமாக பதிகிற ஒரு பாட்டாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சீனை, அந்த வார்த்தையை நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால தான் சரி நம்ம இதை அட்ரஸ் பண்ணி காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு சொன்னேன். யாருக்கெல்லாம் அந்த பாட்டு பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்ஸ் மீ பாவா. அடியிலே ஊஞ்சல் போ